முதலாம் வகுப்பு ஆப்பிரிவு அரசு உயர்நிலைப்பள்ளி சிப்காட். நாம் செய்யும் சோதனை பெயர் பயோகேஸ் ஃப்ரம் கிச்சன் வேஸ்ட். அதுதான் சார். எளிமையான முறையில் எப்படி பயோகேஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருள் கண்டெய்னர், வெஜிடபிள் வேஸ்ட், தயிர், வெல்லம், ஹேர் யூனிஃபார்ம் இருக்குது, எரிச்சி. நம்ம பயோகேஸ் எப்படி பண்ணுறோம்னா, வெஜிடபிள் வேஸ்ட் இருக்குது, அதில் தயிர், கொஞ்சம் வெல்லம், மாட்டு சாணம் எடுத்து கலந்து இந்த கண்டெய்னரில் போட்டுருங்க. 7 நாள் கழித்து எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் எடுத்து அதை பார்க்கலாம். எடுத்து இந்த மாதிரி இப்போ நான் 15 நாளாக வச்சுட்ருக்கேன். இதில் இருக்கிற பாக்டீரியா ஆனரோபிக் ரெஸ்பிரேஷன் மூலமாக மீத்தேனும் கார்பன் டை ஆக்சைடும் ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. இதை நம்ம மீத்தேன் கேஸ் ஃபியூவலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.